வணக்கம். தற்போது சென்னையை நெருங்கிக் கொண்டிருக்கும் மீச்சாங் புயலினால் அங்கு கடும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் சென்னையின் பல இடங்கள் மீண்டும் வெள்ளக்காடாக மாறியுள்ளது. சென்னை வாழ் மக்கள் தங்களின் உடைமைகளையும் உயிரையும் காப்பாற்ற போராடி வருகின்றனர். இதனிடையே மீச்சாங் புயல் இன்னும் முழுமையாக சென்னையை வந்தடையாத நிலையில் இப்போதே நிலைமை மோசமடைந்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.